ஹலோ மக்களே, வெல்கம் டு ரேஸ் வியூ. என்னோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒயர்லெஸ் மவுஸை எப்படி லேப்டாப்பில் கனெக்ட் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் இதில் எப்படி கனெக்ட் பண்ணுறது, இதில் என்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நான் வாங்கியிருந்தது HP மவுஸ், அதாவது சீரீஸ் SS0 அப்படின்னு சொல்லிட்டு ஒயர்லெஸ் மவுஸ். அதுதான் நான் உங்களுக்கு ஃபுல்லாக இப்போ காமிச்சிருக்கேன். நான் இது எங்கேருந்து வாங்கியிருந்தேன் அப்படின்னா, க்ரோமா ஷோரூம் நம்ம டி நகர்லேருந்து வாங்கியிருந்தேன். ஓகே, நான் அதோட ஃபுல்லாக அதை பற்றின எல்லாமே இந்த பாக்ஸை காமிச்சிட்ருக்கேன். ஓகே, அண்ட் இதோட ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எது கூட சப்போர்ட் ஆகும்னா Windows 7, Windows 8, Windows 10, Mac OS அது கூட எல்லாத்துக்கூடையுமே இது கனெக்ட் ஆகும். அண்ட் இந்த கலர் பார்த்திங்கன்னா பிளாக் கலர். அண்ட் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அதோட ஃபீச்சர்ஸ், அதோட பேப்பர்ஸ். ஆக்சுவலி இதில் என்ன இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க எப்படி நம்ம இந்த மவுஸை கனெக்ட் பண்ணுறது, அதில் என்ன இருக்குது, அது எப்படி, அதோட வாரண்டிஸ், அதில் இருக்க எல்லா இன்ஃபர்மேஷனும் பார்த்திங்கன்னா அவங்க டிஸ்கிரிப்ஷனில் கிளியராக கொடுத்துருந்தாங்க. 1, 2, 3 அப்படின்னும் ABC அப்படின்னு நோட் பண்ணி அவங்க அதில் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. அதான் நான் உங்களுக்கு இப்போ வீடியோவில் காமிக்கிறது. அண்ட் அது கூட வாரண்ட்டி கார்டை சேட் பண்ணியிருந்தாங்க. வாரண்ட்டி பார்த்திங்கன்னா 1 இயருக்கு கொடுத்துருந்தாங்க இந்த மவுஸ்க்கு. அண்ட் இதுதான் மவுஸ். அண்ட் அதில் பேட்ரி ஃபிட் பண்ணுற ஏரியா இருந்தது. ஆல்ரெடி பேட்ரி நம்மளுக்கு ஸ்பேர் அதிலே கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்ம பேட்ரி எடுத்து இதில் வெறும் அட்டாச் பண்ணால் போதும். மெயினாக நீங்கள் பேட்ரி அட்டாச் பண்ணும்போது ப்ளஸ் மைனஸ் அப்படின்னு சொல்லிவிட்டு ஆட்டோமேட்டிக்காக அதுலேயே டிஃபால்ட்டாக இருக்கும். அது எங்கே இருக்குதுன்னு மட்டும் பார்த்துட்டு நீங்கள் அதில் அட்டாச் பண்ணணும். ஓகேவா, எது ப்ளஸ் சைடு எது மைனஸ் சைடுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பேட்ரி அதில் ஃபிட் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் அதை நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக ஃபிட் பண்ணோன்னே அதில் ஒரு மாதிரி ஆரஞ்ச் ரெட் மாதிரி ஒரு லைட் எரியுதுலே அது எரியும். அண்ட் நீங்கள் அதுக்கப்புறம் அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். எஸ், இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு ஸ்மால் சிப் மாதிரி இருக்குது. அதாவது இதுதான் ஒயர்லெஸ் மவுஸ்க்கான மெயின் திங். இப்போ ஒயர் மவுஸ் அப்படின்னும்போது நம்ம மவுஸோட ஒயரோட கனெக்ட் பண்ணுவோம்ல, இது ஒயர்லெஸ் அப்படின்றதுனால இது வெறும் சிப் மாதிரி இருக்குது. இது எப்படி கனெக்ட் பண்ணுறேன் அப்படின்றத பாருங்கள். ஃபஸ்ட் எதில் ப்ராப்பராக போட்டால் அது செட் ஆகும்னு பார்த்துட்டு போடுங்க. நான் என்னோடய HP லேப்டாப்பில் 3rd செக்மெண்ட்டில் நான் போடும்போது அது கரெக்டாக அதில் ஃபிட் ஆச்சு. ஒன்ஸ் நீங்கள் அதை ஃபிட் பண்ண உடனே லேப்பில் உங்களுக்கு ஒரு மாதிரி சவுண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதாவது அது என்னென்னா மவுஸ் அதில் அட்டாச் ஆகிடுச்சு அப்படின்றதுக்கான நோட்டிஃபிகேஷன் அது. அண்ட் தட்ஸ் ஹவ். இப்போ நீங்கள் நார்மலாக உங்கள் மவுஸை மூவ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கர்சர் மூவ் ஆகுது. அண்ட் தட்ஸ் ஹவ் இட் இஸ் கெட்டிங் லிங்க்ட். இதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக மவுஸை நீங்கள் ஆக்சஸ் பண்ணி யூஸ் பண்ண வேண்டியது தான். அண்ட் தென் நான் இப்போ அதை திருப்பியும் எப்படி இப்போ நீங்கள் எல்லா டைமும் நீங்கள் அதிலே வைக்கணும்னு இல்லை, அதை எடுத்து நீங்கள் திருப்பியும் உங்கள் மவுஸ்லேயே சேஃபாக வச்சுக்கோங்க. ஸோ தட் அந்த சிப் நீங்கள் தொலைஞ்சிடுச்சு அப்படின்னா நீங்கள் திருப்பியும் மவுஸ் வாங்குற மாதிரி இல்லை பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அதை எடுத்து சேஃபாக போட்டு அதிலே வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இது மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை பார்க்குறேன். தேங்க்யூ.